வெறும் 13,000 ரூபாய்க்கு ஏர் கம்ப்ரஸர் பிரஷர் கேஜோட 2 அவுட்புட் கொடுத்துறாங்க. யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயில் எல்லாம் நாமளே மாத்திக்கலாம். பெல்ட் கிடையாது, இது டைரக்ட் டிரைவ். உங்களுக்கு பெல்ட் மாத்துற செலவே கிடையாது. இந்த மோட்டாரோட வைண்டிங் எல்லாம் காப்பர்லயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இது 2 HP வருதுங்க. இந்த மோட்டர் சிங்கிள் ஃபேஸுங்க, இது முழுக்க வீட்ல கூட நீங்க ஓட்டிக்கலாம். ஸோ இதோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா 30 லிட்டர் வரைக்கும் ஏர் லோட் ஆகும். இந்த கம்ப்ரஸருக்கு வாரண்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பெல்ட் டிரைவ் வச்சிருக்காங்க. இது சிங்கிள் சிலிண்டருங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 21,000 ரூபாய். டேங்க் கெப்பாசிட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 50 லிட்டர் கெப்பாசிட்டி வந்துரும். சோ இதுமே சிங்கிள் ஃபேஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1.5 HP தாங்க. சோ கரண்ட் பில் அந்த அளவுக்கு வராது. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 30 லிட்டர்ல இருந்து 500 லிட்டர் வரைக்கும் இவங்க ஏர் கம்ப்ரஸர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கம்ப்ரஸர் வேணுமா? ஸ்கிரீன்ல நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க, இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.